ஸ்பெஷல் ஜீசஸ் மினிஸ்ட்ரி சார்பாக மண்டே ஸ்பெஷல் சாப்பாடு சிக்கன் கறி கிரேவியாக வச்சுருக்குது, சிக்கன் லெக் ஃப்ரை பண்ணியிருக்குது, சிக்கன் சூப்பு பொட்டேட்டோ எல்லாம் போட்டு சிக்கன் சூப்பு, தால் கறி பருப்பு கறி, சிக்கன் பிரியாணி பண்ணியிருக்குது. நீங்கள் வீட்டில் பண்ணி சாப்பிடுங்க. கடையில் சாப்பிட்டா ஹெல்த்து கூடாது. இது ஒரு சலாட் பண்ணியிருக்கு, டொமேட்டோ ஆனியன் எல்லாம் போட்டு பைனாப்பிள்லாம் போட்டு சலாட் பண்ணியிருக்கு. நீங்கள் பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மண்டே ஸ்பெஷல் இதான் இன்றைக்கி. நீங்கள் வீட்டில் பண்ணி சாப்பிடுங்க. கடையில் சாப்பிட்றது நல்லா தான் வாய்க்கு நல்லா தூக்கலாக இருக்கும், ஆனால் ஹெல்த்துக்கு எல்லாத்துக்கும் கூடாது. நீங்கள் வீட்டில் பண்ணி சாப்பிடுங்க. ஐஸு கட்டியாக இருக்கும், ஐஸும் கூடையாக இருக்கும். இல்லாட்டி கடையில் சொல்லிட்டு பாதி ஐஸில் புட்டுன்னு போயிடுவாங்க. ஆண்டு தேடுங்க. அப்படியே ஜீசஸ் மினிஸ்ட்ரிக்கும் கொடுங்க காணிக்கையில் சேர்ச் காட்டுறதுக்கு. உள்ளவங்களுக்கு அள்ளி கொடுத்தது போதும். பாஸ்டமாக இருக்குது, இருக்கிறவங்களுக்கு ஏன் கொடுக்குறீங்களோ சரி, ஃப்ரீயாக இல்லை கண்டா இல்லை. அவங்களுக்கு சபை கட்டுறதுக்கு உதவி செய்யுங்க. ஆக்களை பார்த்து கொடுங்க. உள்ளவங்களுக்கு கொடுக்கவங்க உலகம் முழுக்க பிளேனில் பறந்தோன்னு சொல்லிடுவாங்க. ஜீசஸ் மினிஸ்ட்ரி சார்பாக ஸ்ரீலங்கா இந்தியாவில் உள்ள அனைவருக்கான நான் ப்ரே பண்ணுறோம். நீங்களும் எங்கள் ஜீசஸ் மினிஸ்ட்ரிக்கான ப்ரே பண்ணுங்க. ஸ்ரீலங்கா பிரச்சனைலாம் தீர்ந்து ஸ்ரீலங்கா மக்கள் ஆசிரியர்களுக்கு உதவி செய்யுங்க. இந்தியாவிலையும் வறுமையில் வர கஷ்டப்படுற மக்கள் எல்லாத்துக்காண்டியும் ஜெபம் பண்ணுறோம். ஆசிர்வதித்து ஆசிர்வதித்து பாதுகாக்க வேணும். அற்புதங்கள் செய்யுங்க, உதவி செய்யுங்க. தேங்க்யூ. Hey guys, welcome to the channel. Hey, today Monday special made chicken curry. Really delicious. And with that, we made chicken fried. We fried some chicken leg. And the dal curry, tea twist. And the chicken soup, which is healthy, with potato and chicken bones in it. Just healthy, good for your health. Hey, this chicken biryani. How you see? Today's Monday special made this. You guys try at home. And this is a tomato salad. Keep onion and lemon and pineapple. You guys try it at home as well. And don't forget to praise God and pray out there for Jesus, on behalf of Jesus Ministry. And you guys pray to God as well. I pray to God every day and subscribe to our channel.